ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா கொடைக்கானல் ட்ரிப்பு. கொடைக்கானல் இங்கேருந்து போய் எவ்வளோ செலவாகும் அந்த மாதிரி ஒரு சிலர் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ஒரு 6 பேர் போகிறோம். டியூக்கு, பல்சரு, அப்புறம் புல்லட்டு இந்த மாதிரி வண்டியில் போகணுன்னு தான் ஆசைப்பட்டோம். ஆனால் எங்கள் சூழ்நிலை நல்ல வண்டியில் தான் போகிறோம். நம்மள்ட்ட இருக்கிறது தான் நமக்கு பிடிச்ச வண்டி தான். அதனால் எல்லோரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அங்கே என்ன இருக்குது, எப்படி போகிறது, ட்ராவல், அந்த மாதிரி நேச்சரு, அந்த வியூஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். போக போக என் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தவங்களாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். கொடைக்கானல் இங்கே அரவக்குறிச்சியிலேருந்து பல்லோட்டி பக்கத்தில் கரூர் டிஸ்ட்ரிக்கு. கூகுள் மாதாஜிட்ட கேட்கலாம் எத்தனை கிலோமீட்டர்னு. சரி, கூகுள் மாதாஜிட்ட செக் பண்ணோம்னா ஒரு 145 கிலோமீட்டர் வருது. நான் நீங்கள் பாருங்கள், இதில் தெரியுது. எனக்கு தெரியலையே, 145 கிலோமீட்டர் வருது. இதெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸு. நான் போக இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். நாங்கள் ஆரம்பிக்கிறோம் ட்ராவலை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லோரும் பெட்ரோல் பங்கில் இருக்கோம். 500 ரூபாய்க்கு 3 வண்டியிலையும் பெட்ரோல் போட்டு மேலே ஏறி இறங்கிடலாம்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கடைசியாக தெரியும் என்னென்னு. இப்போ வந்து திண்டுக்கல் தாண்டி பஞ்சப்பட்டிங்கிற இடத்துல ஒரு பேக்கரி இருக்குது. கரெக்டாக ட்ராவல் பண்ணி வரவங்க இந்த பேக்கில் வந்து டீ குடிச்சிட்டிங்கன்னா தாண்டி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து மணி 4:52 ஆச்சு. எல்லாரும் இப்போ மேலே போகிறோம். கீழே அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இங்கேருந்து ஒரு 54 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். பெட்ரோலும் ஃபுல்லாக இருக்குது. மேலே போயிட்டு மேலே போகிறக்குள்ள விடிஞ்சிரும். அப்புறம் நாங்கள் வீடியோ போடுறோம், ஃபுல்லாக பாருங்கள். நைட் டைமில் ட்ராவல் பண்ணாதீங்க. ஒரே வளைவாக இருக்குது, ரொம்ப சிரமம். பார்த்துக்கிங்க. விடுஞ்சிருச்சு. மணி 5:45 ஆயிடுச்சு. இன்னும் வெளிச்சமே வரல. நைட்டு ஒரு 3 மணிக்கு கிளம்புனோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருச்சு. நிறைய இடத்துல நின்று வந்தோம். இப்போ வந்து மணி பார்த்தீங்கன்னா 6:30 ஆயிடுச்சு. கொடைக்கானல் ஒரு வழியாக ரீச் பண்ணியாச்சு. இப்போ இனிமேல் தான் நம்ம உள்ளே போகிறோம். அடுத்தடுத்து பாருங்கள். கொடைக்கானலோட மெயின் பிளேஸில் வந்து என்ட்ரு ஆயாச்சு. இப்போ அடுத்து ஒவ்வொரு இடமா போகணும். லைனாக இருக்கும், பட்டு கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் தான் எல்லா இடமும் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் சர்ச்சு ஒன்று இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இயேசுநாதர் இருக்கார் மேலே. பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பூரா லைட்டிங் போட்டு நியூ இயர் செலிப்ரேஷனில், அதனால மேக்ஸிமம் கிறிஸ்டின்ஸ் தான் அதிகம்னு நினைக்கிறேன். வியூலாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. பருகோ ஒரே பனிமூட்டம் தான். கேட்குதான்னு தெரியல நான் பேசுறது உங்களுக்கு. இந்த மலை இந்த மாதிரி நேச்சுரலாக பார்க்கணுன்னா நீங்கள் கொடைக்கானல் வரலாம். இந்த மலையிலையும் எப்படி இவ்வளோ பண்ணிக்கிட்டாங்களோ அப்படி செட் ஆயிடும். ஆனால் வாழ்றது சிரமம் தான் நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ்க்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வெள்ளி நீர்வீழ்ச்சி பூங்கா ஒரு பேர். தலைக்கு போட்டிருந்ததுனால பனிக்கு போட்டிருந்ததுனால தலையெல்லாம் இதாக இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதான் ஃபஸ்ட்டு பிளேஸு. தண்ணி வந்து போகப்போ அதிகமாக இருக்கும். இன்னும் இது ஓப்பன் பண்ணல, உள்ளே அங்கே நிற்கலாம். இன்னும் அது ஓப்பன் பண்ணல. ஓப்பன் பண்ண முன்னாடி தெரியும்.